3 பீஸ் காம்போ மெட்டர்னிட்டி வேரில். பட் இந்த டைம் வேறு ப்ரைஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த 899 அந்த பேட்சோட முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் தான் மோஸ்ட்லி இனிமேல் எப்போவுமே வரும். L2 XXL வரைக்கும் நம்ம இப்போ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நியூ பிரிண்ட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். புது பிரிண்ட் நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி எல்லாமே சூப்பர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பியூர் காட்டனில் ஓவர்லாக், சைட் பேக்கெட், பேக் நாட்டன் எல்லாமே வந்துடும். ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஈச் பீஸ் பார்த்தீங்கன்னா 320 வரும். இதுவே வந்துட்டு நீங்கள் 3 பீஸாக எடுத்திங்கன்னா ஜஸ்ட் 949, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே கொடுக்குற நம்பரில் DM பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஹோல்சேல் அவைலபிளாக நிறைய பேர் என்கொயரி பண்ணுறீங்க. நம்மக்கிட்ட மெட்டர்னிட்டி வேர் ஹோல்சேல் அவைலபிள் தாங்க. ஹோல்சேல் என்கொயரினா கீழே கொடுக்குற நம்பருக்கும் DM பண்ணுங்கள், உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கு மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.